சரியில்லைன்னா அப்ப எந்த ஸ்டிக்கர் தான் ஓட்டுறதா? ஸ்டிக்கர் 500 ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருந்தா 3000 வாங்குறாங்க. இதுக்கு என்ன வித்தியாசம்? இதுக்கு என்ன வித்தியாசம்? இதுக்கு என்ன வித்தியாசம்? இந்த ஸ்டிக்கருக்கு இந்த ஸ்டிக்கருக்கு என்ன வித்தியாசம்? கவர்மெண்ட் லாரிக்காரன் ஓடுறது மண் குடி தான் ஜாவன் ஓட்டு கொள்ள அடிக்கிறாங்க. ஸ்டிக்கர் ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகும். ஸ்டிக்கர் ஓட்டினா எந்த ஆக்சிடென்டும் ஆகாது ஒரு ரோட்ல. லாரிக்காரன் பிடிச்சி ஓடிட்டு 4500 5000 ரூபாய் போட்டு ஸ்டிக்கர் ஓட்டினா மீட்டர் 3000 ரூபாய். 8000